Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுராஜில் 744 இந்த வண்டி தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த டிராக்டருடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க இந்த வண்டியுடைய டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். சுராஜ் 744 FE இந்த வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் பக்கத்தில் ஒரு வண்டிக்காரர்கிட்ட இருக்குங்க. இந்த வண்டியுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2011 தாங்க ஆயிருக்கு. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 48 HP கேட்டகரியில் வருதுங்க. இந்த வண்டியில் என்னென்ன பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, 36 கத்தி ரொட்டவேட்ரு, 42 பிளேட் ரொட்டவேட்ரு, இது எல்லாமே ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி தாங்க இது. இந்த வண்டியுடைய புக் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, புக்கு கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி என்ன ஆப்ஷனில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஸ்டேரிங்க, ஆயில் பிரேக்குங்க, நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்குங்க. அப்படியே இந்த வண்டி கூடயே வரக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஊக்குப்பட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. டாப் இல்லைங்க, பம்பரும் இல்லை. பெயிண்ட் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, வண்டியில் கம்பெனியில் வந்த பெயிண்ட் தாங்க, ஒரிஜினல் பெயிண்ட் தான். எந்த ஒரு இடத்துலையுமே டச்சப் பண்ணலை, ஒரிஜினாலிட்டி அப்படியே தான் இருக்குது. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. பேக் டயர் ஒரு 80% இருக்குங்க. டிஸ்க் எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன், ஃபோட்டோவில் தெரியும்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 25% தாங்க இருக்கும். மற்றபடி வண்டி எல்லாமே தெளிவாக தாங்க இருக்குது. வண்டியுடைய இன்ஜினு, கிரவுண்ட், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா ஓனர் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் ரைட் சைடு மர்காலில் மட்டும் ஒரு சில இடத்துல ரஸ்ட் இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்ட் டிஸ்கில் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல பெயிண்ட் லைட்டாக இதாக இருக்குங்க. மற்றபடி வண்டி ஃபுல் ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. இந்த வண்டி லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் பரமத்தி வேலூருங்க. 2011 மாடல் சுராஜ் 744. இந்த வண்டிக்கு ஓனர் தரப்பில் வந்து கேட்கக்கூடிய விலை 2,70,70,000 ரூபாய் கேட்குறாருங்க. 2,70,70,000 ரூபாய். நிச்சயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் போய் பார்க்குறப்ப கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாருங்க. ஒரு 2,70,70,000 சொல்கிறாருங்க. ஒரு 2,55, 2,60க்குள்ளே விலை கண்டிப்பாக விழுங்க. வண்டி பிடிச்சிருக்கிறவங்க ஓனருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு மேற்படி ஏதோ வண்டி தெளிவான ஃபோட்டோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ண சொன்னாலும் ஓனர் தரப்பில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் தெளிவாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே மாதிரி உங்களுடைய செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸையும் சேல்ஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா சேனலுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களுடைய டிராக்டர் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாங்கள் இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவாங்க. உங்களுடைய டிராக்டரையும் விரைவாக சேல்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுவோம். இதுக்கு எந்த விதமான சர்வீஸ் சார்ஜும் கிடையாதுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் இதே மாதிரி வீடியோஸ் நாங்கள் கண்டினியூஸாக போடுறப்ப அதை நீங்கள் பார்க்க முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.